இப்போ இருக்க சீசனில் பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே சளி இருமல் எல்லாமே அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு நார்மலாகவே லெமன் இதெல்லாம் போட்டு கஷாயம் வச்சு குடிப்போம். ஆனால் பசங்க லெமனை கஷாயம் வச்சு கொடுத்தாலாம் குடிக்க மாட்டாங்க. அதுக்காக தான் ஒரு ஜெல்லி மிட்டாய் மாதிரி செஞ்சு அதை பசங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா அவங்களுக்கு சளி இருமல் தொந்தரவெல்லாம் இருக்காது. வாங்க இன்றைக்கி அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அதுக்கு ஒரு 3 லெமனை நல்லா அதோட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். நான் இதை ஒரு ரெசிபியாக ஷூட் பண்ணணும்னு பண்ணல. நான் வீட்டுக்கு பசங்களுக்காக செஞ்சதை தான் உங்ககிட்ட அப்படியே ஷேர் பண்ணுறேன். அதனால தான் கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு காலையில் ஒன்று ஈவினிங் ஒன்று கொடுத்தோம்னா அவங்க வாயில் நல்லா சப்பி சாப்பிட்டாங்கன்னா த்ரோட்டில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அது பொறுமையாக உள்ளே இறங்குறப்ப நமக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் எதுவும் இருந்தால் கூட ஈஸியாக ரெக்கவர் ஆயிடுவாங்க. 1/4 கப் லெமன் ஜூஸ்க்கு 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூள், 1/4 டீஸ்பூன் பட்டை கிராம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்துனோம்னா தான் நமக்கு ஜெல்லி பதம் கிடைக்கும். ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பேனில் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்து சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அது டக்குன்னு ஜெல்லி மாதிரி பதம் மாறும். பெரியவங்களும் இந்த ஜெல்லி மிட்டாயை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கஷாயம் வச்சு குடிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது. பசங்க இந்த மாதிரி சாப்பிடாதனால நம்ம அவங்களுக்கு ஜெல்லி மிட்டாய் மாதிரி செஞ்சு கொடுத்துர்லாம். இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை இறக்கி வச்சிடலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் டைரெக்டாக அப்படியே எடுத்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு பட்டர் ஷீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளாக வச்சுப்போம். இதை கொஞ்சம் ஷேப் பண்ணுறக்காக கையை நல்லா ஈரத்தில் நனைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி விட்டோம்னா நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 1 hour வச்சு எடுத்துக்கிட்டோம்னா நல்ல ஜெல்லி மாதிரி மாறிடும். இப்போ 1 hourக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் நல்ல ஜெல்லி மாதிரி மாறிடுச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம்னா குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருக்கப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே க்யூர் பண்ணிடலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.